ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு த பிஎஸ் ஃபார்மஸ் யூடியூப் சேனல். நான் உங்கள் பிஎஸ் பெரியார். ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் தமிழில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அதாவது பார்த்துட்டு ஆடுகளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா உலர் தீவன வகைகளில் எந்த மாதிரி கொடுக்கணும், அதாவது ஆஸ் அ பிகினராக நம்ம எந்த மாதிரி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இதில் வந்துட்டு 2 விதமான பிளானிங் இருக்குது. அதை வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு புது வியூஸ் அடிச்சா வந்து நீங்கள் எப்படியும் மறக்காம நம்மளுடைய சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ பக்கத்தில் பெல் ஐக்கானை வந்துட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனல் ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் அண்ட் அப்டேட்டை பற்றி அனுபவபூர்வமாக ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ப்ரீவியஸில் 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நம்மளுடைய ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய்ட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அது வந்துட்டு உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா தீவன முறைகளில் பசுந்தீவன முறை, அதாவது பிகினருக்கு வந்துட்டு பசுந்தீவனங்களில் எந்த மாதிரி தீவனங்களை முதல்ல நம்ம விதைக்கணும், அது எந்த மாதிரி கொடுக்கணுங்கிற ஆல்ரெடி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கல, அப்படின்னா ஐகார்டில் உங்களுக்கு அந்த வீடியோ கொடுக்குறேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிஃபையான ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? அது வந்துட்டு பசுந்தீவனத்துக்கான டீட்டெயில். இப்போ இது வந்துட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உலர் தீவனத்துக்கான டீட்டெயில். ஓகேங்களா? உலர் தீவனத்தை எந்த மாதிரி நம்ம கொடுக்க போகிறோம், இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உலர் தீவனங்கள்லேயே 2 விதமாக இருக்குது. 2 விதமான தீவனங்கள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் இல்லாத சீசனில் கொடுக்கறது, காய்ச்சல் காலத்தில் கொடுக்குறது. இன்னொரு வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் இருக்கிற சீசனில் கொடுக்குறது. ஓகேங்களா? இது ரெண்டுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை வந்துட்டு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெயின் இல்லாத சீசன், வெயில் காலங்களில் வந்துட்டு பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான இந்த உலர் தீவனம் மீன் காஞ்ச பசுந்தீவனம், பச்சையாக இருக்கிற தீவனம். அதேமாதிரி உலர் தீவனம் காஞ்சு போன தீவனங்கள். ஓகேங்களா? காஞ்சு போன தீவனம் கூட ஆடு சாப்பிடுமான்னு கேட்டால் அதில் மேட்ரே அதில் தாங்கிறது. காஞ்சு போன தீவனங்களை தான் நீங்கள் கொடுக்கணும். ஓகேங்களா? அதில் கொடுத்தீங்கன்னா நிறைய அதில் வந்துட்டு உங்களுக்கு பெனிஃபிட் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேங்களா? ஓகே, கம்மிங் பேக் டு த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உலர் தீவனங்களில் கடலைக்கொடி. ஓகேங்களா? கடலைக்கொடி ஆப்வியஸ்லி பார்த்திங்க அப்படின்னா அது உணர்ந்து போய் தான் இருக்கும். நல்லா காய வச்சு தான் நம்ம வந்து போர் போடுவோம். இங்கே ஒரு நோட்டு என்ன அப்படின்னா, கடலைக்கொடியை வந்துட்டு போர் போடும்போது பார்த்தீங்கன்னா உப்பு போட்டு போர் போடுங்க. ஓகேங்களா? அப்போ தான் வந்துட்டு கடலைக்கொடி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பூச்சிகளை வந்துட்டு தாக்கி பூச்சிகள்லாம் வந்துட்டு தின்னாமல் இருக்கும். ஸோ உப்பு போட்டு வந்துட்டு கடலைக்கொடியை நீங்கள் போடுங்க. அது எப்படி போடணுங்கிறதுல நான் ஒரு டீட்டெயில் வீடியோ அதுக்கப்புறம் மேக் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு வந்துட்டு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. உப்பு போட்டு வந்துட்டு கடலைக்கொடியை போர் போடும்போது சொல்கிறேன், போர் போடும்போது போடுங்க. ஓகேங்களா? நல்லா காய வச்சு வந்து போடுங்க. ஓகேங்களா? அதேமாரி கூடுமான அளவுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆடுகள் அந்த கடலைக்கொடியை வந்துட்டு கழனியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் கூட்டி அள்ளும்போது பார்த்திங்கன்னா அந்த தழை சரவெல்லாம் வந்துட்டு கீழே விழாமல் எடுத்துன்னு வாங்க. மோஸ்ட்டாக அந்த மாதிரி பண்ண முடியாது. அப்படியே விழுந்தாலும் அந்த தழையும் சேர்த்து வாரி வச்சு அந்த தழையை வந்து போரில் போட்டுருங்க. ஓகேங்களா? ஏன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க. அது பின்னாடி யூஸ் ஆகும். அது எப்படி யூஸ் ஆகுங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கடலைக்கொடி. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மக்காசோள தட்டு. ஓகேங்களா? மக்காசோளம் நீங்கள் நட்டுருப்பீங்க. நடலை அப்படின்னா பக்கத்தில் யாராச்சும் கூட நட்டுருப்பாங்க. அந்த மக்காசோளத்தை கதிரை வந்துட்டு உடச்சி அவங்க எடுத்துகிட்டு இருப்பாங்க. கடைசியாக வந்துட்டு அடுத்த ஃபார்ம் அடுத்து அவங்க வந்துட்டு அந்த லேண்டை ப்ரிப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த தட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு நின்றுட்டுருக்கும், காஞ்சி போய் நின்றுட்டுருக்கும். அந்த தட்டு வந்துட்டு வெட்டிட்டு வந்து வச்சுக்கோங்க. வெட்டிட்டு வந்து வச்சு நீங்கள் அதையும் போர் போட்டு ஒரு பரன் மாதிரி செட் பண்ணி அந்த பரன் மேலே போட்டு கத்தையாக வந்துட்டு போட்டு வச்சுக்கோங்க. அப்படி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணி தெளித்து அதை போர் போட்டு வைங்க. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அனுபவபூர்வத்தில் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் அதெல்லாம் வந்து நோட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு யூஸ் ஆகும். மக்காசோள தட்டு வந்துட்டு வேறு யாரையாச்சும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் வந்துட்டு இல்லை பக்கத்தில் வந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட போய்ட்டு வாலண்டியராக வந்துட்டு கேட்டு அறுத்துட்டு வந்துடுங்க. கேட்டு அறுத்து கத்தை கட்டுன்னு வந்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சின்ன சின்ன கத்தியாக கட்டி அதில் உப்பு தண்ணி தெளித்து வச்சுக்கோங்க. 1 2வது. ஓகேங்களா? அடுத்தது 3வது சோளத்தட்டு. இப்போ நான் சொல்லியிருந்தேன் பசுந்தீவனத்தில் சொல்லியிருப்பேன் சோளம் வந்துட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு, அதே சோளம் அப்படியே காஞ்சு போனால் அது சோளத்தட்டு. ஓகேங்களா? காஞ்சு போய் அதையும் வந்துட்டு இதே மாதிரி போர் போட்டு வச்சுக்கலாம். அதுவும் உப்பு தண்ணி தெளித்து வச்சுக்கலாம். 4வது வந்து பார்த்திங்க அப்படின்னா கேழ்வரகு தெரியல, கேழ்வரகு வந்துட்டு கெவுரை வந்துட்டு அறுத்துக்கிட்டு மீதி இருக்கிற தட்டு வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப வந்துட்டு இருக்கக்கூடிய ரொம்ப விட்டமின்ஸ் ரொம்ப சக்தி இருக்கக்கூடியது கம்பேரிங் டு முன்னாடி சொன்னதை விட. ஓகேங்களா? கேழ்வரகு தட்டு வந்துட்டு கிடைச்சிச்சுன்னா விடவே விடாதீங்க. அது எல்லாமே அறுத்துட்டு வந்து அதையும் பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணி தெளித்து அதையும் போகிற மாதிரி போட்டு வச்சுக்கோங்க, கேழ்வரகு தட்டு. ஓகேங்களா? அடுத்தது காராமணி தெரியல, சோயாபீன்ஸ் காராமணி. ஸோ இதனுடைய செடியும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அறுத்து அதையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காய வச்சு அதையும் வந்துட்டு அதேமாதிரி உப்பு தண்ணி தெளித்து போர் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா மறுபடியும் நான் சொல்கிறேன். கடலைக்கொடி, மக்காச்சோளத்தட்டு, சோளத்தட்டு, கேழ்வரகு தட்டு, காராமணி கொடி. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாக நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கேயே நீங்கள் பண்ணக்கூடியது பாருங்கள். இப்போ நீங்கள் மக்காசோள தட்டுங்கிறது வந்துட்டு நீங்கள் வந்துட்டு வாலண்டியராக மக்காசோளம் வந்துட்டு பண்ண தேவை. அதை ஊடு பயிரை வந்துட்டு சென்டரில் நட்டு விட்டிங்கன்னா மக்காசோளமும் கிடச்சிரும், உங்களுக்கு வந்து மக்காசோள தட்டும் கிடச்சிரும்.
சேம் அதே மாதிரி கேழ்வாக இருக்கும். சேம் அதே மாதிரி காராமணியும் நீங்கள் வந்துட்டு காராமணியும் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு போட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் சைடில் வந்துட்டு பாத்தியில் நட்டு வச்சிங்கன்னா காராமணியும் கிடச்சிரும், காராமணி தட்டும் உங்களுக்கு கிடச்சிரும். கேழ்வரகும் சேம் அதே மாதிரி தான் எல்லாமே. ஓகேங்களா? கடலைக்கொடி இப்போ நீங்கள் நான் சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே லேண்டில் ஒரே பயிராக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ கடலைக்கொடி போடுவீங்க, கடலைக்கொடிக்கு சென்டரில் இது எல்லாமே நீங்கள் நல்லா மக்காசோள தட்டு நல்லா, சோள தட்டு நல்லா, கேழ்வரகு தட்டு நல்லா, காராமணி தட்டு நல்லா எல்லாமே ஒரே இதில் வந்துடும். ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இது எல்லாமே ஒரே லேண்டில் ஒரே இதில் ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6 விதமான இது வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். 6 விதமான லிஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபைன். இது வந்துட்டு அதாவது வெயில் காலங்களில் கொடுக்கக்கூடிய உலர் தீவன முறை. ஓகேங்களா? இதில் நீங்கள் எல்லாமே கிடைச்சி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தாலும் பெட்டர், இல்லை 1-2 கிடைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தாலும் பெட்டர். இதில் நீங்கள் கொடுக்கக்கூடிய முறைன்னு ஒன்று இருக்குது. அதாவது மார்னிங்கில் நீங்கள் வந்துட்டு உலர் தீவனத்தை கொடுக்குறீங்க அப்படின்னா அடுத்தது இன்னொரு டைமில் பசுந்தீவனம் கொடுக்கணும். அதாவது இதை உலர் தீவனத்தை 2 வேலைக்கு கொடுக்குறீங்கன்னா ஒரு வேலைக்கு பசுந்தீவனம் கொடுக்கணும், இல்லை ஒரு வேலைக்கு வந்துட்டு பசுந்தீவனம். அதாவது மேட்டர் என்ன மாற்றி கொடுக்கணும். நீங்கள் மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு டிமாண்ட் அப்படிங்கிறது கம்மியாகும். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு இந்த தீவன முறைகளை ஒழுங்காக கொடுக்க தெரியாதவே வந்துட்டு தீவனம் பற்ற மாட்டேங்குது, அது பற்ற மாட்டேங்குது சொல்லிட்டு குறை சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா தீவன முறைகள் இந்த மாதிரி பிளான் பண்ணி கரெக்டாக வந்துட்டு ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? உங்களுக்கு அதை பற்றி நான் சொல்கிறேன் அப்புறமேட்டு. ஸோ இதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது இப்போ வெயில் காலத்துக்கு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இப்போ அப்படியே கம்மிங் டு த மழை சீசனுக்கு வந்துட்டு இப்போ மழை காலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மழை காலத்துக்கும் அதே மாதிரி தான். மழை காலத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நான் சொல்கிறது எல்லாமே மழை காலத்துக்கு மூட்டையில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி வரும். மழை காலத்துக்கு கொடுக்கக்கூடிய தீவனங்களை மூட்டையில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி வரும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்க அப்படின்னா உளுத்தம் பொட்டு. ஓகேங்களா? உளுத்தம் பொட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி காராமணி போட்டு வந்துட்டு அதை அடித்து எடுத்து அதோட செடியை வந்துட்டு போர் போட்டு நம்ம வந்துட்டு வெயில் காலத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய உலர் தீவனங்களை வந்துட்டு சேர்த்துக்குவோம். ஆனால் உளுத்தம் போட்டில் வந்துட்டு உளுத்தங்காயோட போட்டு மட்டும்தான் எடுக்க முடியும், அந்த செடியை எடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா அதில் வந்துட்டு சொன்ன அதிகமாக இருக்கும். அது வந்து ப்ரெக்னன்சி கோட்டாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா அது பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும். அதனால் வந்துட்டு அதை வந்துட்டு நெக்லிகேட் பண்ணிவிட்டு அதில் பறித்து காய வச்சு அந்த காயிலேருந்து வரக்கூடிய அந்த பொட்டை மட்டும் எடுத்து ஒரு மூட்டையில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது காராமணி போட்டு நான் ஆல்ரெடி சொன்னேன், அந்த செடியை எடுத்து நம்ம வெயிலுக்கு அந்த லிஸ்ட்டில் சேர்த்துக்கிறோம். அந்த செடியை அந்த பொட்டு லிஸ்ட்லையும் இதை சேர்த்துக்கிறோம். ஓகேங்களா? அந்த காராமணி காயோட பொட்டு. அடுத்தது பொட்டுக்கடலை அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. நீங்கள் போய்ட்டு கடையில் வந்துட்டு கடலை இருக்குது. அதாவது என்னென்னா கடலை இருக்குல்ல, அந்த கடலையிலேருந்து மேலே தோல் இருக்கும். அந்த தோல் தான் பொட்டுக்கடலைன்னு சொல்லுவோம். அந்த தோலை வந்துட்டு கிடைச்சிங்கன்னா கேட்டிங்கன்னா அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதேமாதிரி நிறைய நல்ல பருப்பு கடையில் போயிட்டு சொல்லி வச்சிங்கன்னா அந்த மாதிரி கோதுமை பொட்டுலாம் கூட அதாவது துவரம் பருப்பு போட்டுலாம் கூட உங்களுக்கு வந்து கிடைக்கும். பொட்டுங்கிறது அந்த ஒரு தோலுங்க, அந்த பருப்போட தோலை தான் நம்ம பொட்டுக்கடலைங்கிறத சொல்கிறது. ஓகேங்களா? அடுத்தது மலாட்டை போட்டு, அதாவது வேர்க்கடலை உரித்து அதுலேருந்து வர தொழும்பு தான் அந்த வேர்க்கடலை போட்டுன்னு சொல்லுவோம். நீங்கள் உரித்து வந்தாலும் அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதேமாரி நீங்கள் மிஷினில் போய்ட்டு நீங்கள் வந்துட்டு மலாட்டையை உடச்சி நீங்கள் அந்த வந்துட்டு வெளியே தள்ளுது பார்த்தீங்களா, அந்த பொட்டு அந்த தொழும்பையும் போய்ட்டு நீங்கள் வாரிட்டு வந்து விட வச்சுக்கோங்க. வென்னவர், அதாவது நீங்கள் என்றைக்கு போய்ட்டு நீங்கள் எப்போ போய் நீங்கள் வந்துட்டு அந்த மாதிரி பண்ணாலுமே இந்த தொழும்பு அப்படிங்கிறத மலாட்டோட தொழும்பு வந்துட்டு கூடவே வந்துட்டு அதையும் எடுத்துகிட்டு வந்துடுங்க. அது ரொம்ப பெரிய யூஸ் உங்களுக்கு கொடுக்கும். அது எப்போங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? மழைக்காலங்களும் ரொம்ப பெரிய யூஸ் உங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? ஓகே. அடுத்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கறிவேல மரங்காய். ஓகேங்களா? கறிவேல மரங்காய் உங்களுக்கு தெரியும், வேலங்காய்னு சொல்லுவோம். ஸோ இது வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா வெயில் டைமில் காய்ச்சல் டைமில் வந்துட்டு இந்த காயை வச்சு காய்ச்சி மஞ்சள் கலரில் கீழே வீந்துட்டு கிடக்கும். நீங்கள் வந்துட்டு வெயில் டைமில் வந்துட்டு பொறுக்கி நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ நான் சொன்ன எல்லாமே பார்த்தீங்கன்னா அதாவது உளுத்தம் போட்டு, காராமணி போட்டு, பொட்டுக்கடலை, அதேமாதிரி வேர்க்கடலை போட்டு, கறிவேல மரங்காய், இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா மூட்டைக்குள்ளே ஸ்டோர் பண்ணக்கூடிய உலர் தீவனம் தான் இதுவும். ஆனால் மழைக்காலங்களில் கொடுக்கக்கூடிய உலர் தீவனம். ஓகேங்களா? ரெண்டுத்துக்கு முதல்ல டிஃப்ரென்ஷியேட் புரிஞ்சுக்கோங்க. மேலே முதல்ல சொன்னது வெயில் காலங்களில் கொடுக்கக்கூடிய உலர் தீவனம். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுத்துக்கும் உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் ஐடியா கிடைச்சிருக்கும். இதுக்கு முன்னாடி சொன்னது வந்து பசுந்தீவனம். ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு வந்துட்டு 3 விதமான தீவன முறைகளையும் நான் சொல்லிட்டேன். பசுந்தீவன முறைகளையும் சொல்லிட்டேன், உலர் தீவனங்களையும் சொல்லிட்டேன். உலர் தீவனங்களில் அதாவது மழைக்காலங்களில் கொடுக்கக்கூடிய உலர் தீவனங்களையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஓகேங்களா? இது அந்த பசுந்தீவனம் பார்க்கல அப்படின்னா ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ஐகார்டில் இருக்குன்னு போயிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உலர் தீவன முறை, ஆடுகளுக்கு பிகினர் ஸ்டேஜில் உலர் தீவன முறைகளுக்கு என்னென்ன கொடுக்கணுங்கிற ஒரு ஐடியா வந்துட்டு உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் நான் வந்துட்டு சொல்ல வந்த விஷயம். இதுக்குள்ளே உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்துட்டு உங்களுக்கு அது வந்துட்டு தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா என்ன பர்சனலாக நீங்கள் ஆக்சஸ் பண்ணலாம். இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே கொடுத்துருக்கேன், நம்மளோட சேனலோட அஃபீஷியல் ஐடி. அங்கே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு என்னை நீங்கள் ஆக்சஸ் பண்ணி நான் உங்களுக்கு அங்கே வந்து சொல்லிவிடுவேன். இப்போ இதுக்கு அடுத்து என்ன வீடியோ வரும் அப்படின்னா, அதாவது கலப்பு தீவனங்கள் எந்த மாதிரிலாம் மேக் பண்ணணும்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு சீரிஸ் வரும், அடுத்து ஒரு வீடியோ வரும். இது ஒரு சீரிஸ் மாதிரி போயிட்டு இருக்கும். அடுத்து ஒரு வீடியோ வரும். அதனால் வந்துட்டு மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் சிம்பிள் ஆன் பண்ணுங்கள் கைஸ். அப்போ தான் வந்து அடுத்த வீடியோக்குள்ளே உங்களுக்கு வரும்போது நோட்டிஃபிகேஷன் ஆகும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு யாராச்சும் இந்த மாதிரி, உங்களோட ரிலேட்டிவ் யாராச்சும் இந்த மாதிரி ஆடு வளர்ப்பு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இல்லை பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட ஐடியா கேட்டிங்கன்னா நம்மளோட சேனல் அவங்களுக்கு தாராளமாக நீங்கள் வந்து சஜஷன் பண்ணலாம். ஓகேங்களா?
மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக நீங்கள் இப்போ பார்க்குறீங்க அப்படின்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்டு வேறு ஏதாச்சும் தலைப்பில் வீடியோ வேணும்னு கீழே வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்துட்டு அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துட்டு மேக் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் கைஸ், அடுத்து இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். ஸோ தேங்க்யூ ஸோ மச், ஹேவ் அ கிரேட் டே, பை பை, see you in the next video.